சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. மக்களை அலர்ட். இன்று 3 மாவட்டங்களில் மிக கனமழை, 13 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் பார்த்தீங்கன்னா அறிக்கை தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அலர்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க, எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை வந்து பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வீடியோ வந்து பிரீஃபாக பார்க்க போகிறோம். இது போன்ற வானிலை பற்றின முக்கியமான அறிவிப்புகளை அடுத்த செகண்டே துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் வச்சாலும், தமிழக அரசு அறிவிக்கிற முக்கியமான அறிவிப்புகளை அடுத்த செகண்டே தெரிஞ்சுக்கணும் வச்சாலும் கீழே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் இன்று 3 மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை என்பது கடந்த 29ஆம் தேதி முதல் தொடங்கி இருக்கிறது. மேலும் வட இலங்கை ஒட்டியிருக்கக்கூடிய கடற்கரை, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று மற்றும் அடுத்த 4 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை வரை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை 29ஆம் தேதி தொடங்கிய நிலையில் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கிறது. தமிழகத்தில் இன்று அதிகாலை முதலே பல்வேறு இடங்களில் மிதமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. சென்னையில் அதிகாலை தொடங்கி லேசான மழை என்பது பெய்து வருகிறது. இந்த சூழலில் தற்போது மழை தொடர்பான அறிக்கையை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை என்பது பெய்யக்கூடும் எனவும், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் நவம்பர் 3ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை முதல் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வான மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை, அதேபோன்று கனமழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் ராமேஸ்வரத்தில் அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டர் மழையும், பரமக்குடியில் அதிகபட்சமாக 4 சென்டிமீட்டர் மழையும், நாமக்கல், கரூர் பகுதிகளில் 3 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. மேலும் மன்னார் வளைகுடா, தமிழகம், இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய காரணத்தால் இந்த பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று எச்சரிக்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி முதலே வடகிழக்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அலர்ட் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 3 மாவட்டங்களில் வந்து இன்று வந்து கனமழைக்கான அலர்ட்டும், 13 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பெய்யுன்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக வந்து விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் கூடிய ஆட்சியர்களே சொல்லியிருக்காங்க. இது போன்ற வானிலை அறிக்கைகளை பற்றி முக்கியமான அறிவிப்புகளும், பள்ளி கல்லூரிகளை பற்றின முக்கியமான அறிவிப்புகளும் அடுத்த செகண்ட் துல்லியமாக தெரிஞ்சுக்க வச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.